நாட்களிலே மறுபடியும் ஒரு சுத்திகரிப்புக்குள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ளலாமா? எதை நாம் அதிகமாய் நேசிக்கிறோம்? கையில் இருக்கிற செல்லையா, சினிமாவையா, வேறு எந்த காரியத்தை நாம் அதிகமாய் நேசிக்கொண்டு இருக்கிறோம்? தொழில் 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 என்று தொழிலை பார்த்து ஓடிக்கொண்டே இருந்தால் அது ஒரு விக்கிரகம். தேவனிடத்திலே உட்கார்ந்திருங்கள், தேவனிடத்திலே காத்திருங்கள். நீங்கள் தேவனிடத்திலே அதிகமான நேரத்தை கொடுத்து விட்டு அதன் பிறகு நீங்கள் உங்கள் தொழிலை பார்க்கும் பொழுது அது கொஞ்ச நேரமா இருந்தாலும் அதிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் பெரிதா இருக்கும். நீங்க சொற்ப லாபமா இருக்கலாம், அந்த லாபம் உங்க கையிலே தங்கும். பொத்தல் பையிலே போட்டதை போல போகாது, வியாதிக்கு போகாது. தேவனுக்கு நாம் உண்மையா இருக்கும்போது, தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து இருக்கும்போது, அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் சரியாய் கொடுக்கும் பொழுது, ஆண்டவரை நாம் நேசிப்பதன் மூலம் நேசிக்கிறோம் என்று சொல்லுவதை இப்படித்தான் வெளியே காட்ட வேண்டும், கிரியையிலே காட்ட வேண்டும். அன்பு, தேவன் மேல் வைத்த அன்பு. எப்படி ஆண்டவரை நான் உண்மை நேசிக்கிறேன்னு சொன்னா போதுமா? எப்படி காண்பிக்க முடியும்? மணி கணக்காக தேவ சமூகத்திலே அவரோடு கூட உட்கார்ந்திருக்க வேண்டும். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அப்படி நாம் ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார பழக வேண்டும், அவரோடு கூட இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அற்புதங்கள் தானாக நடக்கும், அதிசயங்கள் தானாய் நடக்கும். எல்லா காரியங்களையும் தேவன் பார்த்து கொள்ளுவார். கர்த்தரோடு கூட இருக்கிறவர்களுக்கு எவ்வளவு பாடுகள் வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும், கண்ணீரின் பாதையிலே கடந்து வந்தாலும் அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே தெரியாது. தேவ மகிமை மூடிக்கொள்ளும். அதையெல்லாம் நான் அனுபவித்து இருக்கிறேன். என் வாழ்க்கையில நான் கஷ்டமான நேரங்களிலே கடந்து போகும் பொழுது, நான் ஏற்கனவே கூட சொல்லி இருக்கிறேன், எனக்கு ஆக்சிடென்ட் ஆகும் பொழுது, ஆக்சிடென்ட் ஆகி என் கையெல்லாம் மிக பெரிதாக வீங்குகிறது, எலும்பெல்லாம் முறிந்து போனது. ஆனாலும் யாருக்கோ நடப்பதை போல் நான் பார்த்து கொண்டிருந்தேன். தேவ மகிமை என்னை மூடி இருந்தது. அந்த வலி தெரியாதபடி கர்த்தருடைய மகிமை என்னை மூடி இருந்தது. உபத்திரத்தின் பாதையிலே கடந்து போக வேண்டிய காலங்கள் வரலாம். நமக்கு ஆண்டவரோடு கூட இருக்கும் பொழுது இவைகள் எல்லாம் வரலாம். இவையெல்லாம் எதற்காக வருகிறது? அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் தேவன் உங்களை ஜெயமாய் மாற்றி ஜெயத்தின் பாதையிலே உங்களை நடத்துவதற்காகவே தேவன் அவற்றையெல்லாம் நமக்கு அனுமதிக்கிறார். அவற்றையெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றிக்கொள்வதற்காக தேவன் நமக்கு அனுமதிக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆகவே இன்றைக்கு நீங்கள் எந்த சாயலாக இருக்க விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டையும் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். பாவத்தின் சாயலாகத்தான் நான் இருப்பேன், அடிமையின் சாயலாகத்தான் நான் இருப்பேன் என்று சொல்லுவீர்களானால் நீங்கள் அதிலே இருக்கலாம். இல்லை, எனக்கு வேண்டாம், நான் தேவனுடைய மகிமையின் சாயலாக நான் மாற விரும்புகிறேன், அவருடைய சாயலை நான் அப்படியே தரித்து கொள்ள விரும்புகிறேன், நான் இயேசுவை தரித்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுவீர்கள். ஆனால் தேவ மகிமையின் சாயலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஆகவே எந்த சாயலுக்கு நேராக நீங்கள் இருக்க விரும்புகிறீர்கள் என்பதை நீங்களாக தெரிந்து கொள்ளுங்கள். இயேசுவை விட எந்த காரியத்தை நாம் நேசித்தாலும் நாம் அவருக்கு பாத்திரவான் அல்ல என்று சொல்லி வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. தேவன் அடிமையின் ரூபம் எடுத்ததான நோக்கம் என்ன? அவருடைய சாயலாக நம்மை மாற்றத்தான் அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். அவருடைய சாயலாக மாறத்தான் வேதம் உங்களை அழைக்கிறது. ரோமர் 8வது அதிகாரம் 29வது வசனம் வாசித்து பாருங்கள். தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு, இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்தார். பாருங்க, முன்னாடியே முன் குறிச்சிட்டாராம். உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே தேவன் நம்மை முன்குறித்து விட்டாராம். எதற்காக முன்குறித்தார்? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ரோமர் 8:29, தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறும்படி முன்குறித்திருக்கிறார். இயேசுவின் சாயலை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நீங்கள் அடிமையின் சாயலாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமே அல்ல. தேவ சாயலாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக தான் தேவன் உங்களை முன்குறித்திருக்கிறார். தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அதற்காகத்தான் உங்களை நீதிமான் ஆக்கியிருக்கிறார். அதற்காகத்தான் சபையை தேவன் கொடுத்திருக்கிறார். அதற்காகத்தான் உங்களுக்கு தேவன் உங்களை அழைத்து உங்களை நடத்துகிறார். கரம் பிடித்து உங்களை நடத்துகிறார். எதற்காக நடத்துகிறார் தெரியுமா? தேவனுடைய சாயலாய் நாம் ஒவ்வொரு நாளும் மாறும்படியாக, மகிமையின் மேல் மகிமை அடையும்படியாக, மறுரூபமாகும்படியாக, குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் நாம் மாறும்படியாக தேவன் நம்மை அழைக்கிறார். அதற்காகத்தான் கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் இந்த பாழாக்கும் அருவருப்புகளுக்கு
உங்களை நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள். இந்த பாவத்தின் சாயலுக்கு உங்களை விலக்கிக் கொள்ளுங்கள். சாத்தானுடைய வஞ்சனையிலே சிக்கிக் கொள்ளாதிருங்கள். கொலோசியர் 3வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவ மகிமையின் சாயலை நாம் அடைந்து கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கொலோசியர் 3வது அதிகாரம் 1வது வசனம், நீங்கள் பூமிக்குரியவைகளை அல்ல மேலானதை தேடுங்கள், கிறிஸ்துவின் வலது பாரிசத்தில் உள்ளவைகளையே தேடுங்கள். அப்போ பூமிக்குரியவைகள் பாவத்தின் அடிமையின் சாயல்லே வாழ்வது பூமிக்குரிய காரியங்கள். இந்த உலகத்தில் உள்ளவைகளையும் நீங்கள் நேசிப்பீர்கள் என்று சொன்னால், அதன் பின்பாக நீங்கள் செல்லுவீர்கள் என்று சொன்னால், உங்கள் கால்கள் அதன் பின்பாக போகும் என்று சொன்னால், அற்ப ஆசைக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விட்டு விடாதிருங்கள். போன வாரத்திலே பார்த்தோம்னா, ஒருவேளை கூழுக்காக சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல் நாம் இருக்கக்கூடாது. ஆகான் தன் குடும்பம் முழுவதும் அழிக்கப்பட்டான், அப்படி நாம் இருக்கக்கூடாது. போன வாரத்திலே நாம் பார்த்தோம். தேவ ஜனங்களே, தொடர்ந்து அதைத்தான் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார், பூமிக்குரியவைகளை தேடுவதற்கு அல்ல. அது உலகத்தில் இருக்கிறவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும், ஆனால் அவர்களையும் தேவனோடு கூட தேவனை போல மாற அவர்களையும் அழைக்கும்படியாகத்தான், ஆண்டவருக்கு நேராக நடத்தும்படியாகத்தான் உங்களையும் என்னையும் தேவன் ஜீவனோடு இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். அந்த கிறிஸ்துவின் சாயலை நம் மூலமாக உலகத்திற்கு வெளிப்படுத்தும்படியாகத்தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறார், இந்த பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை, கிறிஸ்துவனிடத்தில் வலது பாரசத்தில் இருக்கிறதை தேடுங்க, அந்த மகிமையின் சாயலை தேடுங்க. இந்த சபை பூமிக்குரியவைகளை தேடிக்கொண்டிருக்கிறது, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை தேடிக்கொண்டிருக்கிறது, பூமிக்குரிய ஆசீர்வாதத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது தெரிகிறதா சாத்தானுடைய வஞ்சனை? உலகத்தில் உள்ளவைகளின் அன்பு கூறாதீர்கள், இவைகள் எல்லாம் பிசாசினால் உண்டானவைகள். ஆனால் உலகம் அதற்கு பின்பாக இன்றைக்கு போய்கொண்டு இருக்கிறது, சபை அதற்கு பின்பாக போய்கொண்டு இருக்கிறது. அதனால்தான் இங்க தெளிவாக பவுல் சொல்லுகிறார், இந்த பூமிக்குரியவைகளை அல்ல மேலானதை தேடுங்கள். தந்திரமாக பிசாசு இன்றைக்கு வஞ்சித்துக் கொண்டு இருக்கிறான். நீங்கள் தேவனை தேடும் பொழுது என்ன நடக்கும்? பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். உங்களுக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் நடத்துவார். அழைத்து ஆண்டவர் நம்மை சும்மா விட்டு விடுகிறவர் அல்ல, ஆசீர்வாதமாக வைப்பார். மற்ற ஜனங்களுக்கு நம்மை ஆசீர்வாதமாக வைப்பார். அது தேவன் தருகிற ஆசீர்வாதம். கர்த்தரே ஐஸ்வரியத்தை கொடுப்பார், ஆனால் அதனோடு கூட அவர் வேதனையை கூட்டார். கர்த்தர் கொடுப்பார். எப்பொழுது? தேவ சாயலாய் நாம் மாறும் பொழுது, தேவனோடு கூட நடக்கும் பொழுது. அப்படி வாழும் பொழுது நமக்காக நாம் வாழ மாட்டோம், பிறருடைய சந்தோஷத்திற்காக வாழ்வோம். இயேசு எப்படி வாழ்ந்தாரோ அப்படியே நாமும் வாழ்வோம். இயேசு எப்படி ஜெபித்தாரோ அப்படியே நாமும் ஜெபிப்போம். இயேசு எப்படி ஊழியம் செய்தாரோ அப்படியே நாமும் ஊழியம் செய்வோம். இயேசு எப்படி பிதா செய்கிறது எதுவோ, பிதா சொல்கிறது எதுவோ, பிதா காண்கிறது எதுவோ அதையே நானும் செய்கிறேன் என்று இயேசு எப்படி சொன்னாரோ, இயேசுவை பின்பற்றுகிற, உண்மையாய் பின்பற்றுகிற, தேவ சாயலாய் மாற விரும்புகிற ஒரு மனிதன் சொல்ல முடியும், இயேசு செய்கிறது எதுவோ, இயேசு சொல்கிறது எதுவோ, இயேசு காண்கிறது எதுவோ அதையும் நான் செய்கிறேன் என்று சொல்ல முடியும். அதுதான் தேவ சாயலாக மாறுவது, அவரை போலவே மாறுவது, அவரை போலவே ஜெபிப்பது, அவரை போலவே ஊழியம் செய்வது, அவரை போலவே பிதாவை நேசிப்பது, அவரை போலவே சத்துருக்களை நேசிப்பது. முடியுமா நமக்கு? இவன் தான் தன்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று சொல்லி யூதாஸ் நன்றாக அவர் ஆரம்பத்தில் அழைக்கும் போதே அவருக்கு தெரியும், இந்த யூதாஸ் தான் என்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று. அந்த யூதாஸை சிநேகிதனே என்று அழைத்தாரே. நம்மால் முடியுமா? அப்படி இயேசுவை போல மாற முடியுமா? இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? உடனே உள்ளே ஓடி ஒளிந்து கொள்ளுகிறோம். யாரையும் நம்மளால நேசிக்க முடியல, சத்துருக்களை நேசிக்க முடியல, அவங்களை ஆதரிக்க முடியல. வேதம் சொல்லுகிற, சத்துரு பசியாய் வந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடுங்குது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? பகைக்கிறோம், சத்துரு அழிந்து போகணுங்கிறோம். பொல்லாதவர்களை குறித்து வேறு எரிச்சல் அடையாதே என்று வேதம் சொல்லுகிறது. அதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். தீமை செய்கிறவனுக்கு நன்மை செய், இதெல்லாம் இயேசுனுடைய சுபாவம். காட்டி கொடுக்க போறான் என்று தெரிஞ்சோம், கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கும் போது சிநேகிதனே என்று சொல்லுகிறார். இந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையாய் மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட அனுபவங்கள் வர வேண்டும். சத்துருக்களை நேசிக்க வேண்டும், சத்துருக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இந்த அனுபவங்கள் வர வேண்டும். இதுதான் மகிமையின் சாயல், மகிமையான தேவனுடைய சாயல். அதுதான் நாம் இன்றைக்கு நம்முடைய சாயல் எப்படி இருக்கிறது என்று கொஞ்சம் நாம் யோசித்து பார்ப்போம். உலகத்தில் உள்ளவைகள் எவைகள்? சொல்றாங்க 3 பாவ ஊற்றுகள் என்று சொல்லுகிறாங்க. எதை தெரியுமா?
மாம்ச இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. 1 யோவான் 2வது அதிகாரம் 16வது வசனம் நம்ம பாசித்தோம்ல, மாம்சத்தின் இச்சையும், கண்களின் இச்சையும், ஜீவனத்தின் பெருமை, இவை 3 பாவ ஊற்றுகள் என்று சொல்லுகிறார்கள். இந்த எல்லா பாவங்களும் இந்த 3 காரியங்களுக்குள்ளே தான் அடங்கும். என்னென்ன பாவங்கள் உலகத்தில் இருக்கிறதோ இந்த 3 காரியங்களுக்குள்ளதான் அந்த பாவங்கள் அடங்குகிறது. இந்த பாவங்களை ஜெயிக்கும்படியாகத்தான் பிலிப்பியர் 2வது அதிகாரத்திலே இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுக்கிறார். இந்த 3ஐயும் நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக. எல்லா பாவங்களுடைய காரியங்கள் இந்த 3க்குள்ளதான் அடங்கி இருக்கிறதான். ஆனால் கிறிஸ்தவர்கள் நாம் எப்படி இருக்க வேண்டும்? கலாத்தியர் 5:24 சொல்லுகிறது, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இன்னும் நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த கடைசி நாட்கள்ல இயேசுடைய வருகை சமீபமா இருக்கிறது. ஒவ்வொரு நாள் போக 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 நம்முடைய ஆயுசிலே நாட்கள் குறைந்து கொண்டு வருகிறது. ஆண்டவருடைய வருகை சமீபமாய் கொண்டே வருகிறது. வருகிற ஆண்டிலாவது நாம் மகிமையான ஒரு ஆண்டை காண வேண்டுமானால் இந்த நாட்களிலே நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்போம். நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய கண்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய மாம்சத்தின் காரியங்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஜீவனத்தின் காரியங்கள் எப்படி இருக்கிறது? இதை 3ஐயும் நாம் சீர்தூக்கி பார்ப்போம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. கலாத்தியர் 5:24, கிறிஸ்துவினுடையவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையிலே அறைந்திருப்பார்கள். இவற்றை நாம் சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் இது டெய்லி நடக்கணும். ஒரு நாள் மாத்திரம் அல்ல, டெய்லி இது நடக்கணும். டெய்லி ஆண்டவரிடத்திலே சொல்லணும், ஆண்டவரே நான் சிலுவையில அறைகிறேன். இந்த உலகத்தில் உண்டானவைகளை நான் சிலுவையிலே அறைகிறேன். எனக்கு வேண்டாம், எனக்கு இவைகள் வேண்டாம். எனக்கு தேவை உங்க பாதம் தான். இயேசுவே, நான் உம்மை போல மாற வேண்டும். நான் உம்மை போல வாழ வேண்டும். நான் உம்மை போல், பிதாவை நீர் எப்படி நேசித்தீரோ அப்படியே நானும் நேசிக்க வேண்டும். கேளுங்க, இயேசு கற்றுக் கொடுப்பார். எப்படி நேசிப்பதென்று ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். அந்த மகிமையான பரவசமான உன்னதமான அனுபவங்களுக்குள்ளாய் கரம் பிடித்து நம்மை நடத்துவார். எத்தனை பரிசுத்தவான்களை நாம் பார்க்கிறோம். பத்மு தீவினை நெருக்கத்தின் மத்தியிலே யாரும் இல்லாத சூழ்நிலை யோவானுக்கு இயேசு தரிசனமாகி எவ்வளவு உன்னதமான காரியங்களை வெளிப்படுத்துகிறார். எவ்வளவு உன்னதமான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு மகிமையான ஒரு வாழ்க்கை. அவற்றை எல்லாம் இன்றைக்கு நாம் தொலைத்து விட்டோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எப்படி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக, மத்தேயுக்கும் மல்கியாவுக்கும் முன்பாக 400 ஆண்டுகள் இருண்ட காலங்களாக இருந்ததோ, இந்த நாட்களிலும் கிறிஸ்துவின் 2வது வருகைக்கு முன்பாக இந்த உலகம் இருண்ட நாட்களுக்குள்ளால் தான் போய்கொண்டே இருக்கிறது. இருண்ட நாட்களுக்கு நேராக உலகம் போய்கொண்டே இருக்கிறது. இந்த நாட்களிலே தேவனோடு கூட அதிகமான உறவை பார்க்க முடியவில்லை. அதிகமாய் தேவனோடு கூட ஜெபிக்கிறவர்களை பார்க்க முடியவில்லை. ஜெபத்திற்கு வாங்க கூப்பிட்டா வர்றதற்கு ஆட்கள் இல்லை. உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும் என்று சொன்னால் வருவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். ஆண்டவருக்காக ஆண்டவரிடத்தில் உட்கார்ந்து அவருடைய ஆத்ம பாரத்தை தீர்க்கும்படியாக, அவருடைய பசியை தீர்க்கும்படியாக அவர் அண்டையில வந்து முழங்கால் படிட்டு ஜெபிக்க வாருங்கள் என்று கூப்பிட்டால் ஜெபிப்பதற்கு ஆட்கள் மிகவும் குறைவு. எனக்கு அற்புதம் வேணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும், உலக பிரகாரமான நன்மைகள் வேணும், அதுக்காக இன்னைக்கு ஆண்டவரை தேடி வருகிற கூட்டமாக போய்விட்டது. இன்றைக்கு தேவ தரிசனங்கள் அதிகமாய் பார்க்க முடியவில்லை. தீர்க்க தரிசனங்கள் அதிகமாய் சபைகளிலே இல்லை. முன்பெல்லாம் சபைகள்ல ஆராதனை அக்னியாக இருக்கும். பரிசுத்த ஆவிக்கென்று நேரம் ஒதுக்கப்படும். மணிக்கணக்காக ஆராதனை நடத்துவார்கள். ஆவியானவர் பேசுவார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை குறித்தும் தீர்க்க தரிசனங்கள் வரும். தன்னை ஜனங்கள் மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் இன்றைக்கு சபை இன்ஸ்டன்ட் சபையாக மாறிவிட்டது. அவ்வளவுதான், வரணும், 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ள முடிக்கணும், ஓடிடணும். ஆவியானவர் நடத்துகிறாரோ இல்லை, ஆவியானவருக்கு அவ்வளவுதான் டைம். சபைதான் இன்றைக்கு ஆவியானவருக்கு டைமை நிர்ணயிக்கிறது. ஆனால் அந்த நாட்களிலே ஆவியானவர் சபைக்கு டைமை நிர்ணயித்தார். நல்ல வேளை, நான் உண்மையாக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்ட 1991 ரட்சிக்கப்பட்டு நான் வந்த பின்பு தேவன் எங்களுக்கு ஒரு நல்ல சபையை தேவன் கொடுத்தார். அருமையான தேவ மனிதர்களுடைய நடத்திப்பை எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். பாஸ்டர் பவுலோஸ் அவர்கள், எசேக்கியா பிரான்சிஸ் அவர்கள், ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்கள், இவர்களோடு கூட எல்லாம் அவர்களெல்லாம் பார்க்கும்படியாக, அவர்களோடு கூட டிராவல் பண்ணும்படியாக தேவன் அருமையான தருணங்களை எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அவர்கள் வளர்ப்பின் கீழ் வளரும்படியாக தேவன் எங்களுக்கு உதவி செய்தார். அன்றைக்கெல்லாம் ஆராதனை ஆரம்பிக்கிற நேரம் 9 மணி.
நாங்கள் மண்டபம் கேம்ப்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு கடந்து செல்வதற்கு பஸ்ஸில் கடந்து செல்ல வேண்டும். மண்டபம் கேம்ப்லேருந்து ஒரு பெரிய குரூப்பே கிளம்புவோம். கிளம்பி பஸ்ஸில் ஏறுவோம். பஸ்ஸில் ஏறினா பாடல் தான், துதி தான், ஆராதனை தான். உங்களுக்கு தெரியும் ராமேஸ்வரம் எப்பேற்பட்ட இடம் என்று தெரியும். RSS உடைய கோட்டை அது. ஆனால் நாங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி முழுவ ஜனமும் ஆராதித்து கொண்டு போவோம். யாரும் எங்களை தடுக்க முடியாது, யாரும் ஒன்று சொல்ல முடியாது. ஆராதித்து கொண்டே தான் போவோம். ஒரே சந்தோஷத்தில் ஆடல் பாடலோடு தான் அங்கேருந்து பஸ்லேயே அப்படி தான் போவோம். போய் அங்கே சபைக்கு போகும்பொழுதே உள்ளே நுழைந்து போகும்போதே பாடல் ஆராதனையோடு தான் போவோம். அங்கேருந்து நாங்கள் போகிற எங்கள் குரூப்பு தான் பெரிய குரூப்பாக இருக்கும் சபைக்குள்ளேயே. அப்படி கடந்து போய் தேவனை துதிப்போம். அங்கே ஆரம்பிக்கிற நேரம் தான் 9 மணி. ஆனால் முடிக்கிற நேரம் எந்த நேரம் என்பது கிடையாது. ஆவியானவர் எப்பொழுது முடிக்கிறாரோ அப்பொழுதுதான் முடிவு. ஒருவேளை 2 மணியும் ஆகலாம், 3 மணியும் ஆகலாம், 4 மணி, 5 மணி, 6 மணி, 7, 8 மணி, சமயத்தில் 9 மணி கூட ஆகும். அப்பொழுது அங்கே கரண்ட் கிடையாது. பேட்டரி ஒரு சின்ன ஒரு பேட்டரி வச்சு ஒரு மெர்க்குரி லைட்டை ஒன்றை போட்டுக்கொண்டு ஒரு மைக்குக்கு மாத்திரம் அங்கே சார்ஜ் இருக்கும். அப்படி ஆராதிப்போம். தேவனை நேசிக்கிற நேசம், தேவனுடைய சாயலாய் மாறுவதற்கு நம்ம பிரயாசப்படணுங்க. விலைக்கிரயம் செலுத்தணும். நம்முடைய நேரங்களை எல்லாம் ஆண்டவருக்கு கொடுக்கணும். சும்மா தேவ சாயலாய் மாற முடியாது. விலைக்கிரயம் நிறைய செலுத்தணும். அப்பொழுதுதான் தேவ சாயலை நாம் அனுபவிக்க முடியும். அந்த மகிமையின் சாயலை அனுபவிக்க முடியும். எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவரோடு கூடவே டிராவல் பண்ணிட்டே போனாங்க பாருங்க 12 சிஷ்யர்களும். அதுல 3 சிஷ்யர் மிக விசேஷமானவர்கள். அந்த 3 பேரையும் ஆண்டவர் மத்தேயு 17ஆம் அதிகாரம் வாசித்து பார்த்தீங்கன்னா மறுரூப மலைக்கு கூப்பிட்டு போயிடுவாரு. கூட்டு போய் அங்க தன்னை மகிமையின் ரூபமாய் காட்டுவார். இவரே நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் என்று சொல்லுவாங்க. தேவ தரிசனம் அங்க உண்டாயிற்று. அன்றைக்கு ஆராதனைகளே தேவ தரிசனம் வருங்க. அப்படியே தரிசனம் பார்ப்போம். இயேசு நடமாடுவதை பார்ப்போம். இயேசு கிரியை செய்கிறதை பார்ப்போம். ஒரு நாளிலெல்லாம் அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுவிசேஷ ஆராதனை நடந்து கொண்டு இருந்தது. அந்த நாட்களில் என்னுடைய இடது காலிலே மூட்டிலே பெரிய வீக்கம், வீங்கி போய் மிக பெருசா வீங்கி இருக்கும். அதுல இன்ஜெக்ஷன் போட்டு அந்த நீரை எடுப்பாங்க. வாத நீர் போல அப்படி பெருசா இருந்தது. எங்களுக்கோ நடனமாடி கர்த்தரை துதித்து ஆராதித்து பழக்கம். ஏன்னா எந்த சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருந்தோம், எப்படி தேவன் எங்களை ரட்சித்தார், அந்த அன்பு எவ்வளவு பெரியது என்பதை ருசித்த எங்களுக்கு தான் தெரியும் இயேசு எவ்வளவு நல்லவர் என்று சொல்லி. ஆகவே எல்லாரும் சபையோட தேவனை ஆடி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆடுறதுனா இப்ப இருக்கிற குத்தாட்டம் இல்லை. அந்த ஆட்டத்தை பார்க்கும் பொழுதே மகிமையாக இருக்கும். ஆவியானுடைய அசைவாடுதல் அப்படி தெரியும். மகிமையாய் ஆவியானவர் அங்கே இறங்கி அசைவாடுவார். அப்படிப்பட்ட நேரத்திலே ஒரு நாளிலே அங்கே நான் போகும்பொழுது நான் அழுக ஆரம்பித்தேன். என் 3 பிள்ளைகள், சிறு சிறு பிள்ளைகள், 3 பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு நான் உட்கார்ந்து ஆராதித்துக்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் அழுக ஆரம்பித்தேன். ஆண்டவரே, எல்லாரும் நடனமாடி உம்மை துதிக்கிறார்கள், ஆனால் எனக்கு துதிக்க முடியவில்லையே. என் கால் ஒரு எட்டு கூட என்னால் எடுத்து வைக்க முடியவில்லையே. நான் உமக்காக எவ்வளவு மகிமையாக நடனமாடி நான் உம்மை நேசிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை முகமுகமாய் தரிசிப்பேன், என்னால் முடியலையே ஆண்டவரே என்று சொல்லி அழுக ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் எனக்குள்ள ஒரு சத்தம் கேட்டது, அதன் மீறி நீ எழும்பி நடனமாடினால் என்னவாகிவிடும் என்று சொல்லி. அதன் பின்புதான் யோசித்தேன், என்னவாகிவிடும்? ஆண்டவர் இருக்கிறாரே, கர்த்தர் பார்த்து கொள்வார், அவ்வளவுதான். அந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் அந்த இடத்தை விட்டு நான் எழும்ப ஆரம்பித்தேன். மெதுவாக பிடித்து எழும்பி நின்று ஒரு சின்ன சின்ன அடிகளாக எடுத்து நான் நடனமாடி கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தேன். தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்க ஆரம்பித்தேன். என் வலியை நான் பார்க்கவில்லை, வலியை நான் பெரிதாக பார்க்கவில்லை. ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆராதிக்க ஆரம்பித்தேன். நீங்களும் இப்பொழுது வலியோடு வேதனையோடு கூட இருப்பீர்கள் என்று சொன்னால் அதை மறந்து இயேசுவை துதிக்க ஆரம்பித்து விடுங்கள். அப்படி செய்யும் பொழுது என்ன நடந்து தெரியுமா? துதிக்க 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 தேவனை ஆராதிக்க ஆராதிக்க கர்த்தருக்கு சாட்சியாக நான் இதை சொல்லுகிறேன், மறைக்காமல் அப்படியே சொல்லுகிறேன். உடனே வானம் திறக்கப்பட்டது. நான் அப்படியே திடீரென்று தேவனுடைய மகிமையிலே நிரம்பி கீழே சாய்ந்தேன். அப்பொழுது என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. வானம் திறந்து இயேசு கிறிஸ்து வருகிற காட்சியை என்னால் பார்க்க முடிந்தது. அவரோடு கூட சில தூதர்களும் இறங்கி வருகிறதை பார்க்க முடிந்தது. இயேசு எங்க இருக்கிறாரோ தூதர்களும் அங்கதான் இருப்பாங்க. அவரோடு கூட தூதர்களும் இறங்கி வந்தார்கள். இறங்கி வந்து என்னை இயேசு ஒரு பார்வைதான் பார்த்தார். உடனே தூதர்கள் என்னை கரங்களிலே தூக்கினார்கள். நான் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே அந்த இடத்தின் ரூபம் மாறி போனது. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போல, அது ஒரு பெரிய ஆபரேஷன் தியேட்டர் போல அந்த இடத்துல இருக்கிற டேபிள் என்னை படுக்க வைத்தார்கள். இப்பொழுது நான் இயேசுவை பார்க்கிறேன். அவர் மகிமையில பறந்து வந்த அந்த இதை மாறி அதன் பின்பு அவர் ஒரு டாக்டரை போல உடை அணிந்தவர் போல் நின்று கொண்டிருந்தார்.
இந்த தூதர்கள் எல்லாம் நர்ஸை போல் நின்று கொண்டிருந்தார்கள். நான் சொல்லுவது 100 உண்மை, கர்த்தர் நிற்கிறார். அந்த இடத்திலே நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அங்கெல்லாம் யாரும் பேசவில்லை. இயேசுடைய பார்வையை கூட தூதர்கள் அப்படி புரிந்து கொள்ளுகிறார்கள். இயேசு பார்த்தால் போதும், அப்படி புரிந்து செயல்படுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம இயேசுவை பார்க்க கூடவே முடியல. பார்த்தார், இயேசு ஒரு பார்வை தான் பார்த்தார். உடனே ஒரு கத்தியை எடுத்து ஒரு தூதன் நீட்டினான். உடனே என் கால்களில், அந்த முழங்காலில் எந்த நரம்பிலே அந்த அடி பட்டு இருந்ததோ, வீக்கம் இருந்ததோ, அந்த நரம்பை சரியாக தேவன் இவ்வளவு நீளம் கட் பண்ணி எடுத்தார். அதன் பின்பு ஒரு சின்ன மின்னல் கீற்றை போல இருந்தது. அந்த மின்னல் கீற்று அந்த இடத்திலே வைத்து தைக்கப்பட்டது. அவ்வளவுதான். உடனடியாக அப்படியே அந்த இடம் மாறி போனது. இயேசுவும் தூதர்களும் பறந்து போனார்கள். நான் எழும்பினேன். அந்த தரிசனம் முடிந்து அப்படியே நான் எழும்பின உடனே பார்த்தால் என் காலில் இருந்த அவ்வளவு பெரிய வீக்கம் அப்படியே மாறி போனது. எழும்பு குதிக்க ஆரம்பித்தேன். இப்பதான் யோசித்தேன், அலங்கார வாசலில் அலங்கோல முடவன் அன்று எப்படி நடந்திருப்பான், குதிச்சிருப்பான், துதிச்சிருப்பான், ஆலயத்திற்குள்ள ஓடி இருப்பான், தேவனை எப்படி நேசித்திருப்பான் என்று. அந்த ஒரு சின்ன அனுபவமே எனக்கு அவ்வளவு பெரிய அனுபவமாக இருந்தது. உடனே எழுந்தேன், குதிச்சேன், ஆண்டவரை ஆராதிச்சேன். எங்களை அந்த நாட்களில் அந்த சபை டென்ட் போட்ட சபை தான், கீற்று ஓலைகள் போட்ட சபை தான். சுற்றி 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 ஓடி வந்து சாட்சி சொன்னேன். தேவன் எனக்கு இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி. அப்படிப்பட்ட மகா பெரிய தரிசனங்கள் எப்பொழுது தெரியுமா வரும்? இயேசுவின் சாயலாக நான் மாற வேண்டும் என்ற தாகம், அந்த வாஞ்சை, அந்த வெறி இருக்கணுங்க. இயேசுவே என்னை உம்மை போல மாற்றும் என்ற அந்த ஒரு தாகமும் வாஞ்சையும், ஆண்டவர் மேல உள்ள ஒரு அன்பு நம் இருதயத்திலே பொங்கி வழியும் பொழுது இப்படிப்பட்ட தரிசனங்களை கற்ற நம்முடைய கண்களிலே பார்க்க வைப்பார். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். ஆவிக்குரிய மண்டலங்களில் என்ன நடக்கிறது என்பதை ஆண்டவர் காட்டுவார். இன்றைக்கு எங்கே போயிற்று இவைகள் எல்லாம்? எங்கே சபைகள், எங்கே சபைகள், இந்த காரியங்கள் எங்கே? ஆவிக்குரிய மண்டலங்களை என்ன நடக்கிறது என்று இன்றைக்கு பார்க்க முடிகிறதா? என்ன நடக்கிறது என்று தீர்க்க தரிசனம் சொல்ல முடிகிறதா? எதையோ தீர்க்க தரிசனம் சொல்லுகிறோம். இன்றைக்கு சபை எப்படி போய்கொண்டு இருக்கிறது? நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டு இருக்கிறது? அன்றைக்கு எங்களை ஆவிக்குரிய காரியத்திலே நடத்தின அந்த அன்பான தகப்பனார் பாஸ்டர் பவுலோஸ் இன்றைக்கு அவர்கள் இல்லை, தேவனிடத்திலே கடந்து சென்றார்கள். அவர்களும் அம்மாவும் சரோஜா அம்மாவும் எங்களை அப்படித்தான் நடத்தினார்கள். எங்க போதகர் வந்து நிற்பாரு, அங்க வந்து ஸ்டேஜ் கிட்ட வந்து நின்றுட்டு ஒரு ஆரம்ப ஜெபம் செய்துட்டு ஆவியானவர் சொல்லுவார், யார் இன்றைக்கு ஆராதனை நடத்த வேண்டும்? திடீரென்று சீட்டு என் பேரிலே விழும். திடீரென்று எங்கள் சகோதரிகள் வேறு பேரில் யார் பேரிலாவது விழும். அவங்க போகணும், ஆராதனை நடத்தணும். நோ எண்டிங். ஆவியானவர் கொண்டு போறதான். அவர் நடத்த சொல்லிட்டு எங்க போதகர் பின்னாடி போய் நின்றுவர். பின்னாடி போய் நின்று கரங்களை கூப்பிக்கொண்டு அந்த மகிமைக்குள்ளே அவர் அப்படியே திளைத்து, அவர் இனிமையாய் தேவனோடு சிறிய நடனம் ஆடி கர்த்தரை துதித்து கொண்டு பார்க்கும் பொழுதே ஒரு இயேசுவை பார்ப்பதை போல இருக்கும் எங்களுக்கு. எங்கள் தகப்பனார் எங்களை அப்படி நடத்தினார்கள். ஆவிக்குரிய தகப்பனார் எங்களை அப்படி நடத்தினார்கள். எங்களை உற்சாகப்படுத்தினார்கள், எங்களை பலப்படுத்தினார்கள். பின்னாடி போய் நின்றுவாங்க. எந்த ஆளுகை அங்க கிடையாது. என் சபை நான் இப்படித்தான் நடத்துவேன் எதுவும் கிடையாது. ஆவியானவரே சபை அன்றைக்கு நடத்தினார். யார் அன்றைக்கு பிரசங்கிக்க வேண்டும்? திடீரென்று சீட்டு யார் பேர்ல விழுகிறதா அன்றைக்கு அவர்கள் தான் பிரசங்கம். எப்படி நடத்த வேண்டும்? சங்கீத பகுதி வாசிக்கணுமா, இல்ல முதல்ல ஆராதனை நடத்தணுமா, இல்ல சங்கீத பகுதி கடைசியில போகணுமா? எப்படி ஆவியானவர் நடத்துகிறாரோ அப்படித்தான் அன்றைக்கு ஆராதனை நடந்தது. மணி கணக்காக தேவ பாதத்திலே விழுந்து கிடப்போம். ஒவ்வொரு காரியங்களையும் குறித்து தேவன் தெளிவாக பேசுவார். சபையை குறித்த காரியங்கள், ஒவ்வொரு தனிநபரை குறித்த காரியங்கள், வருகிறதான காரியங்கள் ஒவ்வொன்றை குறித்தும் எங்களுக்கு தேவன் தெளிவாக பேசுவார். அப்படி பேசும்போதுதான் ஒரு நாளிலே ராமேஸ்வரத்தில் குறித்து ஒரு பெரிய காரியம் எங்களுக்கு ஆவியானவர் அறிவித்தார். சபைகளை பாழாக்கும்படியாக, சபைகளில் இருப்பவர்களை கொல்லும்படியாக சத்ரு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறான் என்று எங்களுக்கு வெளிப்படுத்தின பொழுது எல்லாரும் உபவாசமாக தேவ சமூகத்திலே கூடினோம். 7 நாள் உபவாசம், 9 நாள் உபவாசம், 11 நாள் உபவாசம் கூடினோம். அன்றைக்கு ஜனங்கள், தேவ ஜனங்கள் எழும்பி அப்படி உபவாசித்தோம். இன்றைக்கு அந்த உபவாசம் எங்கே? இன்றைக்கு அப்படி நாம் உபவாசிக்கிறோம். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அன்றைக்கு ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட வாழ்க்கையில பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தேவனோடு கூட அப்படி உபவாசம் எடுப்போம். எப்படா எங்களுக்கு நாள் கிடைக்கும், நேரம் கிடைக்கும் என்று பார்த்து கொண்டு இருப்போம். 3 நாட்கள் எங்களுக்கு சமயம் கிடைச்சதுன்னா உடனே நாங்கள் கூடி பேசிக்கொள்வோம். 3 நாள் நமக்கு நேரம் கிடைத்தது, நம்ம வீட்டில் வைத்து உபவாசம்.
உபவாசம் எடுப்பதுன்னா அப்படியே அல்வா சாப்பிட்றது போல இருக்கும். அப்போ எல்லாம் அந்த நாட்களில் உபவாசம் எடுப்போம். உபவாசம் எடுத்து எல்லாரும் கூடி உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிப்போம். 3 நாட்களும் இந்த சிலோன்காரங்க சொல்ற போல தேத்தண்ணி தான், கட்டஞ்சாயா தான். அந்த கட்டஞ்சாயாவை மாத்திரம் நாங்கள் குடிச்சிட்டு அவ்வளவு நடனத்தோட, துதியோட, ஆராதனையோட ஆராதிப்போம். ஆவியானவர் ஒவ்வொருவர் மூலமாக பேசுவார். சிறு பிள்ளைகள்லாம் அபிஷேகிக்கப்படுவார்கள். இன்றைக்கு அவர்களெல்லாம் பெரிய பிரகாசிக்கிற ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். கடந்த நாட்களில் அவர்களோடெல்லாம் பேசும்போது அவ்வளவு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. கர்த்தர் இந்த நாட்களை அப்படிலாம் நடத்தினார். இன்றைக்கு நாங்கள் வாஞ்சிக்கிறோம், அப்படிப்பட்ட நாட்கள் வர வேண்டும். அப்போஸ்தலர் நாட்களைப் போலவே நாங்கள் வாழ்ந்தோம். எல்லாரும் எங்கள் வீட்டில் ஒன்றாக கூடுவோம். கூடி ஜெபித்து விட்டு அங்கே ஏதாவது ஒன்றை செய்து எல்லாருமாக சேர்ந்து சாப்பிட்டு விட்டு, என் பீரோ திறந்து தான் இருக்கும். ஆளுக்கு ஒரு, அவங்களாம் சிலோன்காரவங்க ஃப்ராக் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, சாரி எடுப்பாங்க, எல்லாம் கட்டுவோம், ஒன்றாக சேர்ந்து போவோம், சுவிசேஷத்தை அறிவிப்போம். யாரென்றே எங்களுக்கு தெரியாது. கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசுவார். கேன்சரை சுகமாக்குறேன் என்று சொல்லுவார். கண்ணு தெரியாதவர்களை கர்த்தர் சுகமாக்குவார். அற்புதங்கள் நடக்கும். விரோதமாக எழும்பி வருகிறவர்களை முன்பாகவே கர்த்தர் எங்களுக்கு காட்டி விடுவார். நாங்கள் ஜெபிப்போம். தேசத்தில் என்னென்ன நடக்க போகிறது முன்பாகவே கர்த்தர் சொல்லுவார். ஜெபிப்போம். இன்றைக்கு அந்த நாட்கள் எங்கே? அந்த நாட்களை மறுபடியும் சபைகள் திருப்ப வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் விரும்புகிறார். தேவ ஜனங்கள் நம்முடைய தனிப்பட்ட உறவிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். இதோ இந்த கடைசி நாட்களுக்குள் நாம் வந்து இருக்கிறோம். இன்னும் இந்த உலகத்தின் பாவத்தின் சாயலை நீங்கள் அணிந்து கொள்ள போகிறீர்களா? இல்ல பரலோக ராஜாவினுடைய மகிமையின் சாயலை நீங்கள் அணிந்து கொள்ள போகிறீர்களா? 3 பாவங்களுக்காகத்தான் தேவன் தம்முடைய 2 கைகளிலும் கால்களிலும் 3 ஆணிகளை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லுகிறார். 3 ஆணிகள். அதனால்தான் அவர்கள் கால்களிலே அடிக்கப்பட்டது. நம்முடைய சாபத்தை போக்கும்படியாக கலாத்தியர் 3:13 படி மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து இயேசு நமக்காக சிலுவையிலே சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி மீட்டார். 39 வகையான வியாதிகளை நாம் தீர்க்கும்படியாக, எல்லா வியாதிகளும் அதற்குள் தான் அடங்கும். அதற்காக இயேசு கிறிஸ்து 39 அடிகள் அடிக்கப்பட்டார். கைகளிலே கால்களிலே ஆணிகள் கடாவப்பட்டது. நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 16வது வசனம் வாசித்து பாருங்கள். வலது கையில் தீர்க்காயுசும் இடது கையில் செல்வமும் கனமும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு வலது கையில தீர்க்காயுசை கொடுக்கும்படியாக, இடது கையிலே செல்வத்தையும் கனத்தையும் கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து தம்முடைய கரங்களிலே ஆணிகளை ஏந்தி கொண்டார். உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, தம்முடைய பாதையிலே நடத்தும்படியாக, நீங்கள் நீண்ட ஆயுள் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காக வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. வலது கையிலே தீர்க்காயுசும் இடது கையிலே செல்வமும் கனமும். கர்த்தரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளரும் போது, அந்த ஞானத்திலே நீங்கள் வளரும் போது, வேத வார்த்தையிலே நிலைத்திருக்கும் போது கர்த்தர் அப்படியாக நம்மை ஆசீர்வதிக்கிறார். வலது கையிலும் இடது கையிலும் அதற்குத்தான் ஆணி. ஏசாயா 28வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, எப்ராயிமுடைய வெறியரின் பெருமையான கிரீடம் காலால் மிதித்து போடப்படும். பெருமை அது எதை குறிக்கிறது? பெருமையான கிரீடம் யாரை குறிக்கிறது? சாத்தானை குறிக்கிறது. அவர் காலால் மிதித்து போடும்படியாகத்தான் கால்களிலே ஆணிகளை ஏற்றுக்கொண்டார். உங்கள் வாழ்க்கையில் ஜீவனத்தின் பெருமையை அழித்து போடும்படியாக தம்முடைய கால்களிலே ஆண்டவர் ஆணிகளை ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 16:20 சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழாய் நசுக்கிப்படுவார் என்று சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆணிகளை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லுகிறார்கள். லூக்கா 1:79 நமது கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்திக்கிறது என்றான். ஹல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுவோமா? நமது கால்கள் சமாதானத்தின் வழியிலே நடக்க வேண்டும் என்பதற்காக, தேவனுடைய சமாதானத்திலே நடக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் தம்முடைய கால்களிலே ஆணிகளை ஏற்றுக்கொண்டார், ஆணியை ஏற்றுக்கொண்டார். அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்தித்தது. சமாதானத்தின் வழி யார்? இயேசுதான். சமாதானத்தின் ஊற்று இயேசு. சமாதானத்தின் காரணர் இயேசு. சமாதான பிரபு, சமாதான ராஜா இயேசு மாத்திரம்தான். அந்த பாதையிலே நாம் நடக்கும் பொழுது, நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, அந்த மகிமையின் சாயல் நம்மேல் வர ஆரம்பித்து விடும். அந்த நாட்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் ஏக்கத்தோடு கூட இந்த நாட்களிலே வந்து கொண்டு இருக்கிறார். ஆவியானவருடைய ஏக்கத்தோடு கூட இந்த இடத்திலே நான் நின்று கொண்டு இருக்கிறேன்.
மறுபடியுமாக அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல், தேவனோடு கூட நடக்கிற ஒரு எழுப்புதல், தேவனோடு உறவாடுகிறதிலே ஒரு எழுப்புதல், ஆண்டவருக்காய் வாழ்கிறதிலே ஒரு எழுப்புதல். எழுப்புதல் எதுல எழுப்புதல்? நமக்குள்ள வரணும் முதல்ல எழுப்புதல். நாங்க இன்னைக்கு பேசிட்டோம், ஊழியக்காரர்களுக்குள் வர வேண்டும் முதல்ல எழுப்புதல், தேவ பிள்ளைகளுக்குள் வர வேண்டும் எழுப்புதல். அதன் பின்புதான் இந்த எழுப்புதல் தான் உலகத்துல பற்ற வைக்கும். இந்த எழுப்புதல் எழும்பிதான் உலகத்துல அந்த அக்னியை கொண்டு போகும். நாம் இப்படி அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருப்போம் என்று சொன்னால் சீக்கிரமாய் ஆண்டவர் நம்மை வாந்தி பண்ணி போடுவார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் தீர்மானம் எடுங்கள். பாவத்தின் சாயல்லே விழுந்து கிடக்க போகிறீர்களா? அந்த அடிமை தனத்திற்குள்ளாய் விழுந்து கிடக்க போகிறீர்களா? இல்லை என்று சொன்னால் மகிமையின் சாயலான இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு அந்த ஆளுகைக்குள், அந்த தேவ சாயலுக்குள், அவர் கொடுக்கிற அந்த அதிகாரத்திற்குள் வாழும்படியாய், சமாதானத்தின் வழியிலே நடக்கும்படியாய், சமாதானக்காரரோடு கூட உறவாடும்படியாய் நீங்கள் அந்த பாதையிலே நடக்க போகிறீர்களா? எந்த சாயலை நாம் தரித்து கொள்ள போகிறோம்? 1 யோவான் 3வது அதிகாரம் 2வது வசனம் எப்படி சொல்லுகிறது? நாம் இப்பொழுது அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமா இருப்போம் என்று நமக்கு வெளிப்படவில்லை. ஆனால் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாமும் இருப்போம். மகிமையின் சாயலை தரித்தவர்களாய், மறுரூபம் அடைந்தவர்களாய், எப்படி தேவன் இருக்கிறாரோ அப்படியே நாமும் இருக்க போகிறோம். அது இப்பொழுதே முன் ருசியாக இப்பொழுதிருந்தே யாரெல்லாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே பூமிக்குரிய காரியங்களை நாடாமல் இந்த பூமியிலே வாழும் பொழுதே பரலோக ராஜ்யத்துக்கு உரியவர்களாக நாம் வாழ்கிறோமோ, பரலோக ராஜ்யத்துக்கு உரியவர்களாக நாம் தேவனை நேசிக்கிறோமோ, பரலோக ராஜ்யத்துக்காக நாம் ஊழியம் செய்கிறோமோ, அன்றைக்கு தான் நாம் நிரந்தரமாக அவர் வரும்பொழுது அந்த மகிமையின் சாயலை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் மகிமையின் ராஜாவை நாம் சந்திக்க முடியும். ரட்சிக்கப்பட்டால் மாத்திரம் போதாது, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டால் மாத்திரம் போதாது. தேவ சித்தம் செய்கிறவர்கள் தான் இயேசு வெளிப்படும் பொழுது அந்த மகிமையின் சாயலை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இன்றைக்கு நாம் மனம் திரும்புவோம். இந்த பாவ சாயல் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, இந்த அடிமையின் சாயல் எனக்கு வேண்டாம். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து அடிமையின் சாயலானார். எதற்காக? நீங்கள் ஆளுகை செய்கிறவர்களாய் மாறும்படியாக, மகிமையின் ராஜாவுடைய சாயலை நீங்கள் அணிந்து கொள்ளும்படியாக அவர் தம்மை தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு தாழ்மை நமக்கு வந்தால்தான் அந்த வெளிச்சம் உலகத்திற்கு பிரகாசிக்க முடியும். ஆகவே அதற்காக நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே இந்த பாவ சாயல் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, அந்த மகிமையின் சாயலை நாங்கள் அணிந்து கொள்ள வாஞ்சிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய கரத்திலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகம் எங்களுக்கு வேண்டாம், இந்த உலகத்தின் காரியங்கள் எங்களுக்கு வேண்டாம், உலகத்தின் சிற்றின்பங்கள் எங்களுக்கு வேண்டாம், இந்த அநித்தியமான பாவ சந்தோஷங்கள் எங்களுக்கு வேண்டாம். ஆண்டவரே, நீர் மாத்திரம் வேண்டும். ஆண்டவரே, உங்க பாதம் மாத்திரம்தான் வேண்டும். உங்க பாதத்தில் நாங்கள் விழுந்து கிடப்போம், உம்முடைய பாதத்தை நாங்கள் முத்தம் செய்வோம். ஆவியானவர் எங்களை நடத்த வேண்டும். கிறிஸ்துவை நமக்குள் உருவாக்கும் வரைக்கும் ஆவியானவர் நமக்குள் வைராக்கியமாய் தங்கி இருக்கிறாராம். கிறிஸ்து நம்மிலே உருவாகும்படியாக, பூரண புருஷராய் உருவாக்கும்படியாகத்தான் ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறார். ஆவியானவர் அவருடைய சாயலாக நம்மை உருவாக்குகிறார். அவருக்கு ஒப்பு கொடுக்கலாமா? ஆவியானவரே, என்னை நடத்துங்க, அந்த மகிமையின் சாயலுக்கு நேராக என்னை நடத்துங்க. பரிசுத்த ஆவியானவரே, நீர் என் மேல் வாரும். ஆண்டவரே, புறாவை போல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்த பொழுது இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன் என்று வானம் திறக்குது சொல்லப்பட்டது. தேவ பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவரை நீ பெற்றுக் கொள்ளும் பொழுது, பரிசுத்த ஆவியானவரை நடத்துகிற பாதையிலே நீ நடக்கும் பொழுது உனக்காக கர்த்தர் வானத்தை திறந்து அங்கிருந்து சத்தம் கேட்கப்படும். இவள் என் மகள், இவள் என் மகன், நான் இவரில் பிரியமா இருக்கிறேன், மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்ற சத்தத்தை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவ மகிமையின் சாயலை தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்படுகிறீர்கள். இன்றைக்கு அதற்காய் நம்மை ஒப்புக் கொடுக்கலாம். இந்த மாத இறுதிக்குள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், சுத்திகரியும். வருகிற ஆண்டு ஆண்டவரை உம்மை வெளிப்படுத்துகிற ஆண்டாக, உமக்காக வாழ்கிற ஆண்டாக, தேவ சித்தம் செய்கிற ஒரு ஆண்டாக, எழும்பி பிரகாசிக்கிற ஆண்டாக, உன்னதத்தின் அனுபவங்களை அனுபவிக்கிற ஒரு ஆண்டாக, மகிமையான காரியங்களை பெற்றுக்கொள்கிற ஒரு ஆண்டாக எங்களுக்கு மாற்றி தாரும் ஐயா. உடைய கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.